இப்போ நம்ம பெங்களூர்லேருந்து ஹைதராபாத் கிளம்பியாச்சு. எல்லாமே பேக் பண்ணியாச்சு. இப்போ தான் எழுந்திரிச்சு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மணி 12 ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம கிளம்ப ஆரம்பிக்கலாம். இப்போ கிளம்புனா தான் ஒரு ஈவினிங் 6 ஏதோ ஒரு பெட்ரோல் பங்க் பார்த்து அங்கே நம்மளால் டென்ட்டு போட முடியும். அப்படி இல்லைன்னா நம்மளால் எதுவும் பண்ண முடியாது நைட் டைமில். ஸோ நம்ம எல்லாம் பக்காவெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம இப்போ கிளம்பலாம். இங்கே ஏதோ கோயில் ஃபங்க்ஷன் போல். ஸோ ட்ரம்ஸ்லாம் வேறு லெவலில் அடிச்சுருக்காங்க. வேறு பஸ் friend. Selfie. Okay, I love you, bro.